ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கௌரிஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம டேஸ்டியான எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். மரவள்ளி கிழங்கு போண்டா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ வாங்க என்னென்ன தேவை எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். மரவள்ளி கிழங்கு 1/4 கிலோ இல்லைன்னா அரை கிலோ, நம்ம எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்குமோ அதுக்கேற்றபடி நல்லா கட் பண்ணி தோல் எடுத்து உள்ளே இருக்கிற அந்த குச்சியை எடுத்துட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சள் போட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது சின்ன வெங்காயம் 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கோம். பெரிய வெங்காயமும் எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகா நான் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். வணக்கினதுக்கு அப்புறமா இந்த பச்சை மிளகாய் எடுத்துருவேன், அதனால் நான் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி போட்டிருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கல, பெரியவங்க தான் சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் சின்ன சின்னதாக அப்படியே கட் பண்ணி கூட இல்லை அப்படியே வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, கடைசியில் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக, தேவையான அளவுக்கு உப்பு. நான் இந்த கிழங்குலேயே உப்பு போட்டிருக்கேன். ஸோ நம்ம வணக்கும் போது கொஞ்சமாக சேர்த்துட்டா போதும். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டோம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து வணக்கி விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கணும்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லை, திடீர்னு செய்கிறீங்க அப்படின்னா பெரிய வெங்காயத்தை கூட சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கினா போதும். சின்ன வெங்காயம் ஈஸியாக வணங்கிடும். ஆல்ரெடி கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்துக்கு அளவாக மட்டும் 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கியாச்சு. வேக வச்சு கட் பண்ண நம்மளோட மரவள்ளி கிழங்கு, இந்த கிழங்கையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா கிளறிட்டோம்னா கிழங்கு இந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆயிரும். கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ண மாதிரி மசிச்ச மாதிரி வதக்கி விட்டுலாம். அப்போ வடை போண்டாவுக்கு நம்ம உருட்டி எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் நல்லா ஈஸியாக உருட்டுறதுக்கு வரும். கொஞ்சம் மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி வணக்கி உடச்சி விட்டு எடுத்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது ஆறுனதுக்கு அப்புறமா உருண்டை பிடிச்சி நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். கொல்லையா அதையும் சேர்த்து கிளறி உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ இந்த மிக்சர் ஆறதுக்குள்ள இதுல இருந்து பச்சை மிளகாய் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்க போறேன். ஏன்னா கிட்ஸ் சாப்பிடும்போது வாயில கடிப்பட்டதுன்னா அவங்க காரத்துல இந்த போண்டா சாப்பிட்ற ஆசையை விட்டுருவாங்க. ஸோ இதுல இருந்து நான் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுறேன். ஆற வச்சிருந்த கிழங்கு வெங்காயம் வணக்குன அந்த மிக்சர் எடுத்து உருண்டை வச்சுக்கலாம். நம்மளோட போண்டா எந்த சைஸ்ல வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். மரவள்ளி கிழங்கு மிக்சரும் நான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம போண்டாக்கு பஜ்ஜிக்கு மாவு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி போண்டாக்கு மாவு. இந்த உருண்டையை நம்ம கோட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கான மாவு. இது கடலை மாவு 1 கப் எடுத்திருக்கேன். 1/4 கப்பு அரிசி மாவு. இதோட டேஸ்ட்டுக்கு ஏற்ப உப்பு. இது பேக்கிங் சோடா 1/4 ஸ்பூன், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 சிட்டிகை பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன்லேருந்து 1/2 ஸ்பூன் வரைக்கும் கரம் மசாலா. இது எல்லாமே நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ப எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். கடலை மாவு இது நான் நல்லா சளிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இது கூட 1/4 கப் அரிசி மாவு, 1 கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, தேவைக்கேற்ப உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றி கெட்டியான பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். மாவு இந்த அளவுக்கு ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம இந்த உருண்டை எடுத்து முக்கி போடுற அளவுக்கு கரெக்டாக மாவு பக்குவம் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி இப்போ ஒரு கடாயில் நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இந்த மாவு எடுத்து உருட்டி போட வேண்டியதுதான். ஒவ்வொரு உருண்டையாக மரவள்ளி கிழங்கு உருண்டை எடுத்து மாவில் முக்கி ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்மளோட போண்டா மரவள்ளி கிழங்கு போண்டா. உருளைக்கிழங்கு போண்டா பிடிக்கிறவங்களுக்கு, மரவள்ளி கிழங்கு ரொம்ப பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த போண்டா ரொம்பவே பிடிக்குங்க. ஆயில் கொஞ்சம் மீடியம் ஹீட்ல வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கமா நம்ம திருப்பி விட்டு அந்த பக்கமும் நல்லா செவக்க வச்சு
வேக வச்சு எடுத்துக்கலாம், ஃப்ரை பண்ணி. பாருங்க, நல்லா செவந்து ஃப்ரை ஆயிருச்சு நம்மளோட போண்டா. ஆயில்ல இருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், சுவையான மரவள்ளி கிழங்கு போண்டா ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி மற்ற எல்லாத்துமே நம்ம போண்டாவை ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுவையான மரவள்ளி கிழங்கு போண்டா ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் கிட்ஸுக்கு கொடுத்து அசத்துங்க. அவங்க ஃபார் வாட்சிங் ஹெல்த்தி டீ.